ட்ரெயின் டிராவல் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே ட்ரெயின் டிராவல் நமக்கு ரொம்ப ஆபத்தாக முடிஞ்சா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆபத்தான ரயில் பாதைகள் பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது ஆசோ மினாமி ரோட், ஜப்பான். ஜப்பானில் இருக்கக்கூடிய இந்த ஆசோ மினாமி ரயில் பாதை முழுக்க முழுக்க எரிமலைகள் சூழ்ந்த பாதை வழியாக செல்லக்கூடியது. எப்போ வெடிக்கும் எப்படி வெடிக்கும்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எரிமலைகள் எல்லாமே இந்த பாதையை சூழ்ந்து இருக்குது. வெடிக்கும் பொழுது அதிகப்படியான சேதத்தை உருவாக்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இடமா தான் இன்னைக்கு வரை இது இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமாங்க? எரிமலைகள் இருந்தாலும் அதை சுற்றி உள்ள இயற்கை காட்சிகள். இந்த ரயிலை பார்த்தோம் அப்படின்னா எப்பனோட குமாமோட்டோ அப்படின்ற சுறுசுறுப்பான எரிமலை பகுதி வழியா சென்று கடைசியா டேடனோ அப்படின்ற ஒரு நிலையத்துக்கு போய் சேருது. நீங்க இந்த ட்ரெயின்ல பயணம் செய்யும்போது உங்களால லாவா நீரோடைகளையும் பார்க்க முடியும். இரண்டாவது டெவில்ஸ் நோஸ் ட்ரெயின், ஈக்குவடர். கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 9000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஆண்டிஸ் மலைகள் மேல் செல்வது தான் இந்த டெவில்ஸ் நோஸ். நம்ம ஊட்டியில் இருக்கக்கூடிய கொண்டை ஊசி வளைகுகளில் பைக்கில் போகும்போதே எவ்வளவு த்ரில்லாக இருக்கும் கரெக்டாக. ரொம்ப ஒரு சவாலான அனுபவம் தான் அந்த கொண்டை ஊசி வளைவுகளில் பைக் ஓட்டுறதே. ஆனால் அதே கொண்டை ஊசி வளைவுகளில் ட்ரெயினில் போனால் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதுதான் இந்த டெவில்ஸ் நோஸ் ட்ரெயின். உயரமான செங்குத்தான மலைகள் மேலே தான் இந்த ரயில் பாதையே அமைக்கப்பட்டிருக்கு. விபத்து அதிகம் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த ட்ரெயினில் 5க்கும் குறைவான பெட்டிகள் மட்டுமே பொருத்தப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட வந்து ஒரு சவாலான அனுபவம் அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்றாவது என்டிஎன்டபிள்யூ ரயில்வே, யுஎஸ்ஏ. என்டிஎன்டபிள்யூ அப்படின்னா நெப்போலியன் டிஃபென்ஸ் வெஸ்டர்ன் ரயில்வே. இது யுஎஸ்ஏல இருக்கக்கூடிய இண்டியானா அப்படின்ற ஒரு ஸ்டேட்டில் தான் இந்த பாதை வந்து இருக்குது. உலகத்திலேயே ரொம்ப மோசமான ரயில் தண்டவாளம் எது அப்படின்னா இதை தாங்க சொல்லணும், இந்த என்டிஎன்டபிள்யூ ரயில் பாதையை. இந்த ரயில் பாதையை வந்து சதுப்பு நிலத்தில் தான் அவங்க உருவாக்கியிருக்காங்க. இதுவே அது வந்து சேதமடைகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. இந்த நீளத்தை பார்த்தோம், அதாவது எவ்வளோ நேரம் பயணம் அப்படின்னு பார்த்தோன்னா 85 கிலோமீட்டர் வந்து இந்த ரயில் பாதை பயணம். அதில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேலே வந்து ஒரு மோசமான தண்டவாளம் தான் இருக்குது. 1970 இருந்தே எந்தவித பராமரிப்புமே இல்லாமல் சேதமடைஞ்ச நிலையில தான் இந்த என்டிஎன்டபிள்யூ ரயில்வே அந்த பாதை வந்து இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா அதிகப்படியான குட்ஸ் ட்ரெயின் தான் இதில் போகுது. அதனால் மக்கள் யாரும் அதிகமாக பயணம் செய்யலை. அந்த ஒரு காரணத்தினால இதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. நான்காவது லாண்ட்வசர் வியாடக்ட், சுவிட்சர்லாந்து. 1902 இந்த பாதை வந்து திறக்கப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க மலைப்பாங்கான பகுதிகளில் தான் இந்த ரயில் பாதையே இருக்குது. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் பயணம் வந்து முழுக்க முழுக்க மலைகளுக்குள்ளேயும் பல குகைகளை கடந்தும் தான் ரொம்ப ஒரு இருட்டான ஒரு ஆபத்தான பாதையில் தான் போகுது. இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சில மலைகளை இணைக்கக்கூடிய பாலங்கள் மேலே வந்து இது வந்து பயணம் செய்யுது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் 1902 திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ஸோ அப்போதுலேருந்தே இதே பாலத்தில் தான் இன்னைக்கு வரை ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த பாலம் அனைத்துமே சுண்ணாம்பால் ஆனது தான். 2 மலைகளை இணைக்கக்கூடிய அந்த பாலத்தில் ட்ரெயின் ட்ராவல் ஆகும்போது கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய பயத்தை உருவாக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஐந்தாவது மேக்லாங் ரயில்வே மார்க்கெட், தாய்லாந்து. தாய்லாண்டோட தலைநகரம் பேங்காங். பேங்காங்கில் இருக்கக்கூடியது தான் இந்த ஃபேமஸான மேக்லாங் மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் பழமோ காய்கறியோ மீனோ இறைச்சியோ ஃபேமஸ் இல்லைங்க. இந்த மார்க்கெட்டோட நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே ட்ராக் தான் ஃபேமஸ். இந்த மார்க்கெட்டோட நடுப்பகுதியில் ட்ரெயினே ட்ராவல் பண்ணுது. யோசிச்சு பாருங்க. ரயில் சத்தம் கேட்டால் போதுங்க, மக்கள் எல்லாருமே உஷாராயிருவாங்க. நடைபாதையிலிருந்து விலகி கடைக்காரங்க தங்களோட பொருட்கள் எல்லாத்தையுமே விறுவிறுன்னு அப்புறப்படுத்திடுவாங்க. இதனால் இதுவரை எந்தவித உயிர் சேதமும் ஏற்படலைனாலும் மக்கள் வந்து ஒரு அதிகமாக கூடக்கூடிய ஒரு மார்க்கெட்டில், அதுவும் அதோட நடுவில் ரயில் வந்து போகிறது ஒரு விதமான அச்சத்தை உருவாக்குது. இதனால தான் இதுவும் ஒரு ஆபத்தான ரயில் பாதையாக இருக்குது. ஆறாவது ஒயிட் பாஸ் அண்ட் யூகான் ரூட், அலாஸ்கா. இதை வெள்ளை பாஸ் பாதை, அதுக்கப்புறமா யூகான் பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாக தங்கம் எடுக்கிறதுக்காக தான் 1898 இந்த ரயில் பாதையும் மற்றும் பயணமும் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு இது வந்து ஒரு ஆபத்தான சுற்றுலா தலமாக மாறி இருக்கு. இந்த ரயில் பாதை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாறைகளை ஒட்டி தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரயில் வெறும் 3 அடி குறுகலானது. கிட்டத்தட்ட 172 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாதை வந்து செங்குத்தான பாறைகளில் அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ எவ்வளோ ஆபத்தானது அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
1982ல் இது ரொம்ப ஆபத்தான பாதை அப்படின்னு இதை க்ளோஸும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு 6 வருஷம் வந்து இதை சீரமைச்சு ரொம்ப ஒன்றும் சீர்படுத்தலை, லைட்டாக பண்ணிக்கிட்டு 1988ல் மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இன்னைக்கு வரை இது ஆபத்தான ரயில் பாதையாக தான் இருக்குது. 7வது சென்னை டு ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜ். இன்னைக்கு வர உலகத்தோட ஆபத்தான ரயில் பாதைகள்ல நம்மளோட ராமேஸ்வரம் ரயில் பாதையும் சொல்லப்படுதுங்க. பயங்கரமான காத்து, அது மட்டும் இல்ல பயங்கரமான கடல் சீற்றத்தையும் அந்த மாதிரி ஒரு ஆபத்துகளையும் கடந்து செல்வதனால தான் இது இன்னைக்கு வர ஆபத்தான ரயில் பாதையா குறிப்பிடப்படுது. ஏன்னா கடல்ல வந்து ரயில் ட்ராக் இருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு சேஃப்டி இல்லை அப்படிதானங்க. இருந்தாலும் அது வந்து ரொம்ப ஒரு அனுபவம் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு பயங்கரமான அனுபவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ரயில் பாதை கிட்டத்தட்ட 2065 மீட்டர் நீளமுடையது. 1914ல் கட்டப்பட்ட இந்த பாலம் பயங்கரமான இயற்கை அழிவுகளையும் கடந்து தான் இருக்குது. அவ்வளவு ஆபத்தையும் தாண்டி இன்னைக்கு வர திடமா நிலைச்சு நிற்கிறது கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பெருமை தாங்க. இந்த ட்ரெயின்ல நம்ம போகும்போது கண்டிப்பா பயணிகள் எல்லாருக்குமே ஒரு கூஸ்பம் மூமெண்டா இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். நீங்க இந்த 7 ரயில் பாதைகள்ல ஏதாவது ஒரு ரயில் பாதையில நீங்க போயிருந்த அனுபவம் இருக்கா? இல்ல உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது எது ரொம்ப பயங்கரமா தெரிஞ்சுச்சு அப்படின்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வினோத உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.